Hey guys, good morning. Welcome to Surya's Vlogs. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது என்னன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ எடுத்தோடனே உங்களுக்கு பாய்லர் காட்டியிருப்பேன். ஸோ எங்கள் வீட்டோட பழைய பாய்லர் அது. எங்களோட இன்னொரு சேனலும் இருக்குது முறைவாசல்ன்ட்டு. ஸோ அதுக்கு வந்து நாங்கள் இதெல்லாமே ப்ராப்பாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ என்ன மாடிக்கு வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஸோ கொஞ்சம் இருங்க. ரொம்ப ஒரு கையில் நான் கிம்பலை பிடிச்சிட்டு ஒரு கையில் வந்து பூட்டை திறக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ ஒரு வழியாக திறந்துட்டேன். இப்போ உங்களுக்கு நான் அதை என்னங்கிறத காட்டுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இதுதான் எங்கள் வீட்டு மொட்டை மாடி. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அண்ட் எங்கள் வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ப்ளூ கலரில் ஷீட் தெரியுதா மேலே, அதுதான் வந்து எங்கள் ஏரியா மெட்ரோ, காலடிப்பேட் மெட்ரோ அது. ஸோ இது வந்து நித்தியமல்லி செடி, வாடாமல்லி, ப்ளூமேரியா எங்கள் வீட்டில் நிறைய வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்க்காதீங்க, வீட்டிலலாம் யாரும் ஒர்க் அவுட் பண்ணுறது கிடையாது. லாக்டவுனில் சும்மா வாங்கினது, வேஸ்ட்டு தான் அது. ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சென்னையில் இருந்துட்டு ஒரு சோலார் ப்ராடக்ட் கூட வைக்கலன்னா என்னங்க, நீங்களே சொல்லுங்கள். ஸோ நம்மளுக்கு வந்து 365 டேஸும் வெயில் அடிக்கும். அதாவது மழை சீசனில் கூட அட்லீஸ்ட் வெளிச்சம் இருக்கும். ஸோ அது இருந்தாலுமே போதும், நல்ல சுடு தண்ணி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எங்கள் வீட்டில் போட்டிருக்கிறது வந்து இந்த சுப்ரீம் சோலாரோட பிராண்ட் இது வந்து 150 லிட்டர் கெப்பாசிட்டி. ஸோ நாங்கள் வாங்கும் போது இது வந்து 25,000 ஆச்சு. அண்ட் இதுக்கு வந்து கொஞ்சம் பெரிய ஸ்பேஸ் தான் தேவைப்படும், ஏன்னா மாடியில் பிகாஸ் எங்களுக்கு வந்து ஒரு 7x8 ஸ்பேஸ் தேவைப்பட்டது இது வைக்கிறதுக்கு. அண்ட் மோரோவர் இது வைக்கணுன்னா டேங்க்குக்கும் சோலார் வாட்டர் ஹீட்டருக்கும் 5 feet ஹைட் டிஃப்ரென்ஸ் இருக்கணும். ஸோ இதுதான் வந்து வாட்டர் இன்லெட் பைப்பு, அதாவது கோல்டு வாட்டர் உள்ளே வர்றதுக்கான பைப்பை, அதாவது இந்த நான் ரிட்டர்ன் வால்வ் போட்டு கோல்டு வாட்டர் வந்து உள்ள டேங்க்கு போகிறது பைப் அது. இது வந்து ஹாட் வாட்டரோட அவுட்லெட் பைப்பு. இது வந்து டேங்க்குக்கு அந்த சைடு இருக்கும். அண்ட் நீங்களே பார்க்கலாம், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இது ஏன் இப்படி இருக்குது அப்படின்ட்டு. நான் அடுத்த இதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அவங்க சொன்னது என்னென்னா, ஹாட் வாட்டருக்கு வந்து டென்சிட்டி கம்மி. ஸோ வந்து அந்த டியூப்பில் வழியாக கோல்டு வாட்டர் போய் ஹாட் வாட்டராக அது ஆன பிறகு டேங்கோட மேலே தான் அது ஸ்டோர் ஆகுது. ஸோ அதனால தான் டென்சிட்டியை கம்மியாக இருக்கிறதுனால கீழே வந்து கோல்டு வாட்டரும் மேலே ஹாட் வாட்டரும் வச்சுருக்கோம். ஸோ அதனால தான் அப்படி போகுது. இது வந்து வெண்ட் வந்து நம்ம ஏர் வெண்ட் கொடுக்கணும் கண்டிப்பாக. அந்த ஏர் வெண்ட் வந்து டேங்கோட ஹைட்டுக்கு ஈக்குவலாக கொடுக்கணும். ஸோ அதனால தான் நாங்கள் மறுபடியும் ஒரு ராடு வச்சு நாங்கள் அதை கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா டேங்க் வந்து 7 feet ஹெட் ரூமுக்கு மேலே தான் இருக்குது. அதுக்கு மேலே ஒரு 5 feet டேங்க் அது. ஸோ 12 feetக்கு நாங்கள் அந்த ராட் கொடுத்து தான் நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ இது வந்து நாங்கள் ஒரு 6 months யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமுமே இல்லை. தண்ணி வந்து கொதிக்க வரும். ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சென்னையில் உங்களால் அஃபோர்ட் பண்ண முடிஞ்சதுன்னா, உங்களுக்கு வந்து இடம் இருந்ததுன்னா, நீங்கள் கண்டிப்பாக இதை ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? பிகாஸ் இது வந்து வீட்டுக்கும் சரி, நம்ம என்வாயன்மெண்ட்டுக்கும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அது ஒரு சர்ச்சு, நான் கிம்பல் வாங்கிட்டு இருந்ததுனால புதுசாக, ஸோ அதை வந்து யூஸ் பண்ணுறதுக்காக உங்களுக்கு என்னென்னமோ காட்டுறேன். ஸோ அதெல்லாம் அப்படியே கண்டுக்காமல் விட்டுருங்க. பட் மேட்டர் இது தான், இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் பற்றி உங்கள்கிட்ட எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோவை எடுத்தேன். ஸோ இதுதான் எங்கள் வீட்டு மொட்டை மாடி சைடில். நாங்கள் ஈவினிங் டைமில் நாங்கள் எல்லாருமே வந்துடுவோம். வீக்கெண்ட் டைம்ஸ்லையும் எல்லோரும் இங்கே தான் இருப்போம். தேங்க்யூ கைஸ்.